ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் சூப்பராக இருக்கேன். உங்களை மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ உங்களுக்கு திரும்ப பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம சேனலோட கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கு புதுசாக ஒரு ஹெல்மெட் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த ஹெல்மெட்டோட அன்பாக்சிங் கண்டென்ட் தான் இந்த வீடியோ. ஸோ நான் என்ன ஹெல்மெட் வாங்கியிருக்கேன், ஸோ என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல போகணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஹெல்மெட்டோட சினிமாட்டிக் வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம ஹெல்மெட்டை அன்பாக்ஸ் பண்ணுவோம். என்னடா பாக்ஸில் ஸ்டட்ஸ்னு எழுதிக்கின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கின கடையில் எஸ்எம்கே பாக்ஸ் இல்லைங்க. ஸோ அவங்க ஸ்டட்ஸில் தான் போட்டு கொடுத்தாங்க. ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே க்யூட்டாக நம்மளோட ஹெல்மெட் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே ஹெல்மெட் க்ளீனர் அந்த கடையில் நமக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ அது ஹெல்மெட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அது நான் அப்புறமா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்மெட் இருக்குது. ஸோ நம்ம ஹெல்மெட்லேயே அந்த பேக்லேயே அழகாக எஸ்எம்கேன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே செம்மையாக இருந்துச்சு. பேக் குவாலிட்டியுமே நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஹெல்மெட் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம ஹெல்மெட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து க்ளாஸி ஃபினிஷ், இதுலேயே மேட் ஃபினிஷும் இருக்குது. ஸோ பார்க்க செம்ம க்ளாஸியாக செம்மையாக இருக்குது. நம்ம பைக் ஏற்ற மாதிரி பிளாக் கலர். ஸோ மேட் ஃபினிஷ் வேணுமோ அதுவுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஸோ இதை நம்ம இந்த ஸ்டிக்கரை இப்போ நம்ம பிரிச்சுருவோம். ஸோ ஸ்டிக்கரை பிரித்து தான் தெரியுது நம்ம வைசர் எவ்வளோ வைடாக இருக்குன்ட்டு. ஹே காய்ஸ், ஸோ அது என்ன ஹெல்மெட் இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது அன்பாக்சிங்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குன்னு நான் இப்போ ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன ஹெல்மெட் வச்சுருந்தேன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அது பாருங்கள். ஸோ நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்த ஹெல்மெட் இது தான். ஸோ இது நார்மலான ஒரு பேசிக் ஹெல்மெட் தான். ஸோ இது வந்து 400 rupees. இது வாங்கி ஒரு 2 to 3 years இருக்கும். ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் அடுத்து நான் வாங்கின ஹெல்மெட் காமிக்கிறேன். ஸோ நான் இப்போ வரைக்கும் இந்த ஹெல்மெட் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஹெல்மெட்டுமே ஒரு ரோட் சைட் ஷாப்பில் தான் வாங்கினது. இது செம்மையாக உழைச்சி தானா. இது ஒரு வைசர் கொண்டு இப்போ நான் உடச்சிட்டதுனால தான் புது ஹெல்மெட் வாங்க வேண்டிய தேவையே வந்துச்சு. ஆனால் இது செம்மையாக உழைச்சிதுங்க இந்த ஹெல்மெட். சீரியஸ்லி ரோட் சைடில் வாங்கினாலும் செம்மையாக உழைச்சிது. இப்போயுமே நல்லா தான் இருக்குது. இதில் வைசர் மாற்றினாலே யூஸ் பண்ணலாம். ஸோ இருந்தாலுமே இன்னொரு அவ்வளோ காஸ்ட் கொடுத்து பைக் வாங்கிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஹெல்மெட் இல்லைனா கொஞ்சம் நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஹெல்மெட் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த ஹெல்மெட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். காய்ஸ், ஃபைனலி ஹெல்மெட் எஸ்எம்கே ஹெல்மெட் என்கிட்ட இருக்குது. ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி எஸ்எம்கே பற்றி சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எஸ்எம்கே வந்து டிசைன் இன் யூரோப். ஸோ இதுக்கு முன்னாடி இஸ் பீன் ப்ரொடியூஸ்ட் பை ஸ்டட்ஸ் கம்பெனி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இட் இஸ் இன் ஃபரிதாபாத். அதுவுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியா வந்து எஸ்எம்கே ஹெல்மெட் வந்து 14 million ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க ஆன்யூலி. ஸோ இதோட அதுக்கப்புறம் இந்த ஹெல்மெட்டோட ஸ்பெசிஃபிகேஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஹெல்மெட்டோட வைசருமே நல்லா வைடாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், எங்கேருந்து எங்கே வரைக்கும் போகுது இதில் வைசர். ஸோ நல்லா கிளியர் வைசரும் இருக்குது. அண்ட் தென் இதோட ஸ்பெசிஃபிகேஷன் வந்து ஏர் வென்டிலேஷன் இருக்குது. உங்களுக்கு எல்லாம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது எப்படி கீழே ப்ரெஸ் பண்ணால் இது ஏர் வென்டிலேஷன் ஆன் பண்ணுறது, அப்புறம் திரும்ப இது மேலே பண்ணிங்கன்னா ஆஃப் பண்ணுறது. ஸோ இதுதான் இதோட ஸ்பெசிஃபிகேஷன் ஃபார் ஏர் வென்டிலேஷன். இங்கே ஒரு வென்டிலேஷன் இருக்குது. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வென்டிலேஷன் இருக்கா. ஸோ இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இந்த சைடு ஒன்று இருக்குது மேலே. எங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதையுமே ஓப்பன் அண்ட் க்ளோஸ் இப்படி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா இது ரிமூவபிள் பேட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல இது இப்படி ப்ரெஸ் பண்ணால் அது ரிமூவ் ஆகிடும். அண்ட் தென் உள்ள இந்த ஸ்பாஞ்சுமே நல்லா கொடுத்தீங்க பாருங்கள். நல்லா செம்ம ஸ்பாஞ்சாக இருக்குங்க பாருங்கள். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது போடும்போதுமே செம்ம டைட்டாகவும் இருக்கும். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ். நம்ம என்ன தான் ஸ்பீடில் போனாலும் நம்ம இன்கேஸ் ஏதாச்சும் ஆனாலுமே நம்ம தலையை விட்டு வராது. ஸோ செம்ம டைட்டாக இருக்கும். ஸோ ஹெல்மெட் அவங்களுக்கு ஒரு சஜஷன் என் சைட்லேருந்து சொல்லலான்னு பார்த்தா, ஹெல்மெட் வந்து வாங்கும்போது கொஞ்சம் டைட்டாக வாங்குங்க. ஸோ போடும்போது டைட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அது பண்ண அந்த போட லூஸ் ஆகும் அந்த பேட். ஸோ போடும்போது கொஞ்சம் டைட்டாக இருந்தால் அந்த ஹெல்மெட்டை வாங்குங்க. ஸோ அதான் பெட்டர். ஏன்னா நீங்கள் போட லூஸ் ஆகும். ஸோ
கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப லூஸாக வாங்கிட்டீங்கன்னா அது ஹெல்மெட் ஆட ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம தலையில் போட சொல்ல ஹெல்மெட் ஆடக்கூடாது, எல்லாம் ஸ்டிஃபாக நிற்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. அண்ட் தென் இந்த ஹெல்மெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல். ஸோ எக்ஸ்எல் தான் என் தலைக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு நான் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், யூரோப்பியன். காய்ஸ் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டோம். நம்ம ஹெல்மெட் வாங்கின ஷாப்பில் நமக்கு இந்த ஹெல்மெட் கிளீனர் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஹெல்மெட் கிளீனர் எந்த பர்பஸ்க்கு நான் உங்களுக்கு அடிச்சே காமிக்கிறேன் இந்த வீடியோவில். ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ ஹெல்மெட் கிளீனர் எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த பர்பஸ்க்காக அந்த ஹெல்மெட் கிளீனர் யூஸ் பண்ணணும்னா, இன்கேஸ் நம்ம ரெய்னி சீசனில் போக சொல்ல நமக்கு இங்கே நம்ம ஹெல்மெட்டில் மேபி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகலாம். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இது. ஸோ உங்களை அடித்து காமிக்கிறேன். லைட்டாக அது அடிக்கிறதுக்கு நல்லா இப்படி ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு இது ஒரு ஃபோம் மாதிரி இருக்கும். ஸோ உங்களை அடித்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி தான் வரும். ஸோ உங்களுக்கு தெரியுது எனக்கு இந்த சரி ஃபோம் இருக்கிறது. இப்போ என் கையில் கிளாத் இல்லாததுனால இதை நான் கையிலே அப்ளை பண்ணுறேன். ஸோ கையிலே அப்ளை பண்ணால் ஒன்றும் ஆகாது. ஸோ இந்த பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சிட்டு உள்ள பேட்ஸ்லேயும் உள்ளே நல்லா தேய்ச்சிக்கணும். இதோட ஸ்மெல்மே செம்ம ப்ளசண்ட்டாக இருக்கும் guys. இன்கேஸ் நம்ம மழை காலத்தில் மேபி ஹெல்மெட் போட்டு வேர்வையில் அந்த ஸ்மெல் வரலாம். ஸோ அதுக்காக அதை தடுக்குவது யூஸ் பண்ணலாம். அண்ட் தென் இதில் இன்னொரு அட்வான்டேஜ் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து ஆன்டி ஃபாக் வாய்ஸர். ஸோ ஆன்டி ஃபாக் வாய்ஸ்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ தெரியாதவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மழை காலத்தில் ஈரப்பதத்தில் இந்த இடத்துல ஃபாக் ஃபார்ம் ஆகல, நம்ம மூச்சு காற்று விட்டாலும் இந்த வாய்ஸரில் ஃபார்ம் ஆகி ஃபாக் ஃபார்ம் நமக்கு தெரியாது எதிர்க்க வர்றது. ஸோ இந்த ஹெல்மெட்டில் அந்த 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 ப்ராப்ளம் வராது. ஏன்னா ஆன்டி ஃபாக் வாய்ஸர் நம்ம என்ன தான் பண்ணாலும் இங்கே மூச்சு காற்று இங்கே தங்காது, ஈரப்பதத்தில் தங்காது. ஸோ இது ஒரு ப்ளஸ் அட்வான்டேஜ் இந்த ஹெல்மெட்டில். ஸோ அதை மிஸ் பண்ணிட்டா. ஸோ சொல்லுன்னு guys, ஃபைனலி இந்த ஹெல்மெட்டோட ப்ரைஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஹெல்மெட்டோட காஸ்ட் அரௌண்ட் 4800 rupees ஆச்சு. ஸோ 4800 rupees இந்த SMK ஹெல்மெட் வேர்த்தாக கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வேர்த் தான். ஸோ ஏன் வேர்த்னு சொல்கிறேன்னா, இட் ஹேஸ் ஸோ மெனி சேஃப்டி ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம சேஃப்டிக்காக நம்ம செலவு பண்ணுறது தப்பு இல்லைன்னு என்னோட சஜஷன். ஏன்னா நம்ம பைக்கே அரௌண்ட் 1 to 1.5 lakh கிட்ட வாங்குவோம். சில பேர் 2 lakhs to 2 lakhs மேலே கூட வாங்குவாங்க. ஸோ அவ்வளோ பெரிய காஸ்ட்லி பைக் வாங்கிட்டு ஹெல்மெட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ண தப்புன்னு என்னோட தாட். ஏன்னா அது நம்மளோட சேஃப்டிக்காக தான் பண்ணுறோம். எனக்கு என்ன கூட கொஞ்சம் சஜஷன் இருக்குது. இல்லை இவ்வளோ தூரம் ஹெல்மெட் இவ்வளோ காசு கொடுத்தாங்க ஹெல்மெட் வாங்க முடியாது, எங்களுக்கு அதே சேஃப்டி ஃபீச்சர்ஸும் வேணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் மேபி இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வியூஸ்க்கு நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு என்னென்ன ஹெல்மெட்லாம் நான் சஜஸ்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேகா பிராண்டில் வந்து நீங்கள் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ அதுலேயுமே இதில் இந்த SMK இருக்க சேம் ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அப்புறம் ஸ்டட்ஸில் தண்டர் போகலாம். ஸோ அதுலேயுமே சேம் ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஸோ இன்கேஸ் இதை விட ரேட் கம்மியாகவே உங்களுக்கு டியூவல் வாய்ஸர் கொண்டு இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் ஆஸ் கம்பேர்ட் டு தட் நான் ஏன் SMK எடுத்தேன்னா, ஸோ இதில் கொஞ்சம் சேஃப்டி ஃபியூச்சர்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு என் ஃப்ரெண்ட்ஸுமே நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் மற்ற பிராண்ட் ஹெல்மெட்ஸ்லாம் வேர்த் இல்லையா கேட்டால் அப்படின்னு நான் சொல்லலை. ஸோ அதுவுமே வேர்த் தான். ஸோ எனக்கு பர்சனலி SMK பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் நான் எடுத்தேன். ஸோ எனக்கு நிறைய சஜஷன்ஸும் வந்துருந்துச்சு. ஸோ அதனால் நான் SMK எடுத்தேன். ஸோ நீங்கள் வந்து காஸ்ட் கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து வேகா பிராண்டை ட்ரை பண்ணலாம், ஸ்டீல் பேர்ட் ட்ரை பண்ணலாம், அண்ட் தென் ஸ்டட்ஸில் ட்ரை பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டில் போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா, வேகாவில் பன்னி போயிட்டுருக்கு. ஸோ அதுவுமே செம்ம ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அப்புறம் ஸ்டட்ஸில் தண்டர் போயிட்டுருக்கு. இல்லை எனக்கு இதை விட இன்னும் காஸ்ட்லியாக போகணுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குமே என்கிட்ட ஒரு சஜஷன் இருக்குது. ஸோ நீங்கள் AGV பில் மோலர் அந்த மாதிரி நீங்கள் போகலாம். ஸோ அதுவுமே செம்ம SMK விட செம்ம ஃபியூச்சர்ஸ்லாம் அதுலேயும் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் ட்ரை பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் guys, இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் நம்ம ஹெல்மெட் உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். ஸோ இதுதான் நம்ம ஹெல்மெட். ஸோ என்னோடய பைக் எதுன்னு நான் உங்களை காமிக்கிறேன். ஸோ எண்ட் ஆஃப் த வீடியோவில் நான் அந்த ஹெல்மெட்டோட பிக் எடுத்து ஹெல்மெட் போட்டு பைக்கோட ஒரு பிக் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுதான் என் பைக். அண்ட் தென் இது நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஸோ என்னோடய பைக் கலரும் ஹெல்மெட் கலரும் சேம் தான். ஸோ என்னோடய பைக் NS 200 அண்ட் தென் நான் இன்னொரு RC 200 வச்சுருக்கேன். ஸோ எனக்கு பைக்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஐ யூஸ் டு கலெக்ட் பைக். ஸோ எனக்கு பைக் கலெக்ஷன் பைக் எப்படி சொல்கிறது, எனக்கு நிறைய பைக் வாங்கணும்னு ஆசை. ஸோ எனக்கு ரைட் பண்ண ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஹெல்மெட் நான் பார்த்தோன்னே வாங்கினது இது ஒரு கலருக்காக தான். ஏன்னா இது என்னோடய NSோட அதே சேம் கலர். நான் உங்களுக்கு பிக் ஆட் பண்ணுறேன் லாஸ்ட்டாக, நான் ஹெல்மெட் போட்டுட்டு பைக்கில் இருக்க மாதிரி. ஸோ பைக்லேயும் நான் சில மாடிஃபிகேஷன்ஸும் பண்ணியிருப்பேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முடிஞ்சால் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணேன், அந்த என்கிட்ட என்னென்ன பைக்ஸ் இருக்குது, ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன பைக் வாங்குவேன், ஸோ அதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என் சேனலுக்கு யாரெல்லாம் புதுசாக வந்திருக்கீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஸோ தேங்க்யூ ஆல் ஃபார் யூர் சப்போர்ட் அண்ட் லவ் யூ ஆல் ஆல்வேஸ். பை. வீடியோவில் சர்டிஃபிகேட் சரியாக தெரியல. ஸோ உங்களுக்காக தான் பிக் எடுத்து போட்டிருக்கேன். அதில் பாட்டுக்கு நான் சர்டிஃபிகேட் தெளிவாக தெரியுது. ஸோ அடுத்து நான் ஷோரூமில் எடுத்த பிக், நான் நம்ம ஹெல்மெட்டோட போட்டு எடுத்த பிக் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். தென் என்னோட பைக் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன். இதான் என்னோட 2 பைக். இது வந்து ஒன்று NS அண்ட் RC. ஸோ NSக்காக தான் இப்போ ஹெல்மெட் வாங்கியிருக்கேன். ஸோ யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லவ் யூ ஆல்.